ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், இது நம்ம விவசாயம் அதிசயம். இப்போ நம்ம பழைய குற்றாலத்துக்கு போகிறோம். குற்றாலத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய குற்றாலத்தில் போய் இயற்கையை ரசிக்க போகிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குற்றாலத்தில் மெயின் ஃபால்ஸும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் பழைய குற்றாலம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பழைய குற்றாலத்துக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறதுனா, பழைய குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து தென்காசி போகிற வழியில் ஒரு கிலோமீட்டரில் ரைட் சைடு திரும்பணும். அந்த இடத்துல தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் திரும்பினீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டரில் பழைய குற்றாலம் வந்துடும். அதே ரோட்டில் நம்ம வந்துட்டு இருக்கும்போது ஒரு 5 அல்லது 5.5 கிலோமீட்டருக்குள்ளே இதேமாதிரி ஒரு இடத்த பார்க்க முடியும். இந்த இடத்துல இருந்து நம்ம மறுபடியும் ரைட் சைடு திரும்பணும். இந்த இடத்துல போர்டு வச்சுருப்பாங்க பழைய குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம ரைட் சைடில் பார்க்கும்போது சூப்பராக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை தெரியும். இந்த மலையில் தான் நம்ம பழைய குற்றாலம் இருக்குது. கரெக்டாக வந்து இந்த போர்டுகிட்ட இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். இதுக்குள்ளே நம்ம போகணும். போன உடனே ஒரு பழைய குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச்சுக்கு உள்ள வழியாக தான் நம்ம போக போகிறோம். இதில் நம்ம போகும்போது உள்ளே ரொம்பவே அழகாக இருக்கும். போகிற வழியும் ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பரான இடம். இதுக்குள்ளே போகிறதுக்காக நமக்கு வந்து கட்டணம் வசூலிக்கிறாங்க. உள்ளே போகிறதுக்கு பஸ்ஸு எவ்வளோ அப்படின்னா, பஸ்ஸுக்கு 84 ரூபா, வேனுக்கு 56 ரூபா, காருக்கு 45 ரூபா, ஆட்டோவுக்கு 11 ரூபா. நம்ம நடந்து போனாலோ சைக்கிளில் போனாலோ பைக்கில் போனாலோ ஃப்ரீ. அதுலேருந்து நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். உள்ளே போகும்போது இடம் ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாகவும், நான் போகும்போது ரொம்ப கிளைமேட்டு ரொம்ப கூலாக சூப்பராக இருந்தது. லைட்டாக சாரல் கூட இருந்தது. அந்த இடத்துல தான், அந்த நேரத்தில் தான் நான் போயிட்டுருந்தேன். எனக்கு போகும்போது ரொம்பவே சந்தோஷமாகவே இருந்தது. இந்த வழியாக போகும்போது நிறைய வயல்கள், தோட்டங்கள்லாம் இருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே இயற்கையை ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இடமாகவும் இது இருக்கும். கட்டாயம் நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துல நம்ம போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் இதே மாதிரி நல்ல காடு பகுதி வந்துடும். இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா வேன்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க. டூர் வந்தவங்க எல்லாருமே அந்த வேனை இதில் நிப்பாட்டிட்டு இதுலேருந்து தான் நடந்து போவாங்க. வேன் இது வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போக முடியும். அதாவது ரொம்ப பக்கத்துலேயே போயிடும். இது வரைக்கும் தான் வேன் போக முடியும். இதிலேருந்து நம்ம கார் உள்ளே கொண்டு போகலாம், பைக் உள்ளே கொண்டு போகலாம், ஆட்டோ உள்ளே கொண்டு போகலாம். வேன் அதிலே நிப்பாட்டிடணும். கார் வந்தீங்கன்னா குற்றாலத்துக்கு, அந்த பழைய குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் கூட போயிடலாம். நானும் இப்போ ரொம்ப பக்கத்திலே வந்து விட்டேன். அடா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி! பார்க்குறதுக்கே சூப்பராக ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்ததில் உண்மையில் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். இப்போ தான் இந்த இடத்துல நடந்து பைக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்து போகணும். அந்த இடத்துக்கு தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். பழைய குற்றாலம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு இடம். மேலே கூட பார்த்திங்கன்னா வானம் கூட நல்ல கிறிஸ்டல் கிளியராக சூப்பராக இருந்தது. நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப குளிர்ச்சியான ஒரு இடம். நிறைய பேர் வந்திருக்காங்க. சூப்பராக வந்து எல்லோரும் குளிச்சுட்டு ஜாலியாக போயிட்டுருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கடந்த 2 நாள்லேயும் நல்ல மழை. 2 நாள் நல்லா பெஞ்ச மழையில் எல்லா ஃபால்ஸ்லேயுமே தண்ணி நிறைய வந்துட்டுருக்கனால சுற்றுலா பயணிகளும் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நல்லா வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஜாலியாக போயிட்டுருக்காங்க. தண்ணியும் நல்ல கூலிங்காக இருந்தது. சூப்பராகவே இருக்குது இந்த இடம். சூப்பராக ஜைஜாண்டிக்காக பெருசான ஒரு பாறை. அந்த பாறையில் நடுவில் தான் இந்த பழைய குற்றாலம் அருவி இருக்குது. இந்த அருவி சூப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கி தண்ணி விழும்போது இது பார்க்குறதுக்கே உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விழுகிற அழகும் ரொம்பவே நல்லாவே இருக்கும். எப்போவுமே தென்காசி குற்றாலம் இந்த ஏரியாவில் நல்லாவே கூலிங்காகவே இருக்கும்.
அது இல்லாமல் 2 நாளாக நல்ல மழை பெஞ்சிருக்கு. அதனால் ரொம்பவே கூலிங்காக இருந்தது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரையில் அதிகமாக கூலிங் இருக்காது. இந்த கோடை ஆரம்பித்ததுனால அதிகமாக வெயில் இருக்கும். இன்னும் மே மாதங்கள்லாம் அதிகமாக கூட்டம் வரும். ஏன்னா மற்ற இடங்களில் வெயில் அதிகமாக இருக்கும். அதுதான் சீசன் டைம், லீவ் டைம் எப்போவுமே. அதனால் இந்த பக்கத்தில் அந்த வெளிப்பகுதியிலேருந்து வர்றவங்க நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வந்து மற்ற இடத்துல கோடை வெயில் வாட்டி வச்சாலும் இந்த இடத்துல வந்து கூலிங்கான தண்ணியில் வந்து குளிச்சுட்டு போகிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். பழைய குற்றாலத்து பக்கத்திலே ஃபால்ஸ் பக்கத்திலே ரொம்ப குட்டி குட்டி குரங்குகள் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்குது. நிறைய பேர் ட்ரெஸ்ஸு காய போட்டிருக்காங்க. அந்த இடத்துலையும் மேலே ஏறி அந்த குட்டி குரங்குகள்லாம் விளையாடிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே தண்ணியும் விழுந்துட்டு இருக்குது. எல்லோரும் குளிச்சுட்டு நிறைய பேர் இந்த இடத்துல வந்து ஷர்ட்டு அப்புறம் அவங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் காய வச்சுருக்காங்க. அந்த இடத்துல குட்டி குரங்குகள் விளையாடிட்டு இருக்குது. இந்த தண்ணி ரொம்ப கூலிங்கானது மட்டும் இல்லை, நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நிறைய மூலிகை தன்மை வாய்ந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த காடு பகுதியிலேருந்து ஓடி வர்ற அந்த தண்ணி வந்து நிறைய மூலிகை செடிகளை ஒட்டி வர்றதுனால, மூலிகை செடிகளோட சேர்ந்து வர்றதுனால இந்த தண்ணியும் மூலிகை தன்மை வாய்ந்த தண்ணியாக இருக்கும். இதில் குளிக்கும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ரெஷ்ஷு கிடைக்கும். நம்ம வீட்டில் குளிக்கிறத விட இந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு போகும்போது ஒரு வித்தியாசமான ஃப்ரெஷ் நமக்கு கிடைக்கும். ரொம்ப நம்ம புத்துணர்ச்சியாக உணர்வோம். நம்ம நிறைய அந்த தண்ணி வந்து நம்ம மேலே வேகமாக அடிக்கும்போது ஒரு மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்பவே ஒரு சந்தோஷமாக, அது ஒரு இதமாகவும் இருக்கும். குற்றாலத்தில் குளித்ததுக்கப்புறம் இந்த தண்ணிகள் எல்லாமே இந்த வழியாக தான் போகும். ரொம்ப சூப்பராக ஒரு 3 இடத்துலேருந்து தண்ணி விழுறது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த இடத்துலேருந்து தண்ணி விழுந்து தான் ஆறுகள்லையோ மற்ற இடங்களில் பாசனத்துக்கோ போய் சேரும். இந்த இடமும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பழைய குற்றாலத்தில் நம்ம மேலே சுற்றி பார்க்கும்போது சுற்றி ஒரு பாறை, இந்த இடத்துக்குள்ளே நம்ம ஒரு மலைக்கு உள்ளே போய் குளித்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஓப்பன் இருந்தாலும் மற்ற இடத்துல இந்த இடத்துல சுற்றியும் நல்ல பாறைகளும் மலைகளும் இருக்கிறதுனால ஒரு இடத்துக்கு உள்ளே போய் நம்ம குளித்த மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாவும் இருக்கும் இது. இன்னொரு முக்கியமான காரியம் என்னென்னா, நம்ம கொண்டு போகிற திங்ஸை ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுருக்கணும். ஏன்னா இங்கே நல்ல குரங்குகள், மங்கீஸ் நிறையவே சுற்றிட்டு இருக்கும். நம்முடைய திங்ஸ், அதாவது பைக்கில் நம்ம ஏதாவது முன்னாடி வச்சு சிப்பை போட்டு மூடினா கூட அந்த சிப்பை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துரும். நிறைய இந்த மங்கீஸ் இப்படி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் திங்ஸ் எது கொண்டு வந்தாலுமே நம்ம ரொம்ப சேஃபாக வைக்கணும். ரொம்ப யாராவது ஒருத்தர் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் லேடிஸ் ஜுவல்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். அந்த இடத்துல ரொம்ப பாதுகாப்பாக யார்கிட்டையாவது கொடுத்துட்டு நம்ம குளிச்சுட்டு வரும்போது ரொம்ப சேஃபாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எல்லாருமே குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு வந்தீங்கன்னா இந்த பழைய குற்றாலம் வராமல் போகாதீங்க. ரொம்பவே நல்ல இடம், ரொம்பவே குளிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிற இடம். நான் கூட இந்த இடத்துக்கு வந்துட்டு திரும்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த போகிற வழியும் கொஞ்சம் நல்ல காட்டு பகுதிங்கிறதுனால நல்ல கூலிங்காகவே இருக்குது. இந்த வழியாக போகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி விவசாயம் அதிசயம் சேனலில் இயற்கை சார்ந்த மற்றும் விவசாய பதிவுகள் தொடர்ந்து பதிவிடப்படும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம விவசாயம் அதிசயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பாய்.